ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷாஸ் பட் ஃபார்ம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்படி வந்து ஒரு பேர்டுக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறது, எப்படி வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி கொடுக்குறது, எப்படி வந்து அதை வந்து நம்ம ஹேண்ட் டர்ம் பண்ணி ரைஸ் பண்ணுறது. நம்ம இதை பற்றி இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். பட் இப்போ கூட நிறையா பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, எப்படி ப்ரோ இது இறந்துருது பேர்டு சிக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து எனக்கு வந்து நிறையா கம்ப்ளைண்ட் வருது. ஸோ நான் இன்றைக்கி எப்படி வந்து என்னோடய பேர்டுக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பவுலில் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்ல ஒரு எவர் ஸ்டில், இது என்னன்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியல, இந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா வந்து சூடாக விடுங்க. நல்லா வந்து ஒரு 100 டிகிரி செல்சியஸ் சூடானதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து பெட்ஸ் லைஃப் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் நான் அது வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வேணும்னா A19 நியூட்ரிபெட் A19 ஃபார்முலா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை தான் ரொம்ப வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் ஆனால் அது வந்து ரொம்ப ப்ரைஸ் அதிகம். அதனால் நான் வந்து என்னுடைய ஃபினான்ஷியல் இது சப்போர்ட்டுக்கு தகுந்த என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பொறுத்த மாதிரி நான் வந்து பெட்ஸ் லைஃப் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வாங்கி யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை எப்படி வந்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுவோன்னா, இதை வந்து நான் வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், ஒரு சின்ன ஒரு பாக்ஸ்குள்ளே. இப்போ நான் வந்து எவ்வளோ எடுத்து மிக்ஸ் பண்ணுறேன் ஒரு பேர்டுக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இவ்வளோ எடுத்து நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனோ 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சுடு தண்ணியை வந்து நான் போடுறேன். சுடு தண்ணியை நல்லா சுட இருக்கிற தண்ணியை நல்லா போட்டு என்ன பண்ணுவேன்னா, நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணுவேன். எப்படி மிக்ஸ் பண்ணுவேன்னா, அந்த இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் பார்த்தவங்க தெரிஞ்சிடும் ஏதோ ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது. இப்போ நீங்கள் அந்த தண்ணியை போட்டோன்னே அது என்ன ஆகும்னா, சோக் ஆயிரும். அது அந்த தண்ணி அது வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அது உறிஞ்சு அது வந்து நல்லா விரிவடையும். அந்த மாதிரி உறிஞ்சி விரிவடையும் போது அது என்ன ஆகும்னா, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம கைக்கு வந்துடும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம சிரிஞ்சு வழியாக உரிகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒரு சிரிஞ்சு வழியாக நம்ம இப்போ உரிகிறோன்னா அந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு நான் வந்து என்ன வந்து இதே ஃபார்முலா கூட என்ன வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே காமிச்சிருப்பேன் போன வீடியோவில். நியோபெப்டின்ங்கிற ஒரு மருந்தை பற்றி சொல்லியிருப்பேன். அதை வந்து நீங்கள் 2 ட்ராப் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து செய்கிறீங்கன்னா ஒரு 5 ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேர்டுக்குனால் நீங்கள் வந்து 5 ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவே கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நான் வந்து எப்படி வந்து பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சிரிஞ்சியில் ஃபுல்லாக எடுத்தக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, பேர்டு வந்து ஃபஸ்ட்டு டேவே எடுக்காது கண்டிப்பாக. அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பழக்கினக்கப்புறம் தான் எடுக்கும். இந்த மாதிரி நான் ஃபுல்லாத்தையும் வந்து சிரிஞ்சியில் உறிஞ்சதுக்கப்புறமா பேர்டுக்கு என்ன பண்ணுவேன்னா, என்னோடய பேர்டு வந்து நல்லா ட்ரெயின் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற எல்லா ஏரையும் நம்ம வந்து வெளியே தள்ளிடணும். வெளியே தள்ளிவிட்டு அது ஒரு வாட்டி நம்ம சும்மா தண்ணியில் லேசாக அலம்பி எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, டேரெக்டாக பேர்டுக்கு கொடுத்துட வேண்டியது தான். நான் பார்த்துக்கோங்க நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு. நீங்கள் வந்து ஒரு பேர்டுக்கு கண்டிப்பாக ஒரு 12 ml ஆச்சும் கொடுக்கலாம். 12 ml 10 ml கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. 10 ml கொடுங்க போதும். இந்த மாதிரி பேர்டுக்கு 10 ml நீங்கள் வந்து நல்லா வந்து வாயில், இது வந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸான பேர்டு தான். ஆனால் நான் கொடுத்தோடனே ஒரே சிப்பில் எல்லாமே ஃபுல்லாக வாங்கிடும். அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே படாது. ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ரெகுலராக வந்து சூப்பராக எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ காமிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட்ஸ் லைஃப் ஃபார்முலா, அப்புறம் அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணுவேன். டைஜஷனுக்காக நல்ல ஒரு டைஜஷன் வந்து டைஜஷன் ஆகலைன்னா பேர்டு வந்து கண்டிப்பாக டெத் ஆயிரும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, டைஜஷன் மெடிசன் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து காக்டெயிலுக்கு ஜஸ்ட் ஒரு 5 ட்ராப்ஸ் போடுவேன். போன வீடியோவில் நான் வந்து 10 ட்ராப்ஸ்னு சொல்லியிருப்பேன். அது என்னன்னா, நம்ம எத்தனை காக்டெயில் வச்சுருக்கோமோ அதுக்காக நான் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா நான் காக்டெயில் அதிகமாக அதோடய ஃபீடும் நம்ம 5 காக்டெயிலுக்கு தர ஃபீடு வந்து அதிகமாக தானே இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். ஒரு காக்டெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு 3 to 4 ட்ராப்ஸே போதும். இந்த நியோபெப்டின் மருந்து பார்த்துக்கோங்க. இந்த நியோபெப்டின் மருந்தை நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு 3 ட்ராப்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பேர்டுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளமே இருக்காது. சூப்பராக பேர்டு வந்து வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த நியோபெப்டினுங்கிற இந்த மருந்தை வந்து கொடுங்க. 2 இல்லைனா 3 நாளைக்கு போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேர்டு வந்து ரெகுலராகவே நல்லாவே வாங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து ஃபுட்டு கொடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா, பேர்டு வந்து ரொம்பவே வீக் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைஜஷன் ஆகாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேர்டு டெத்து தான்.
கண்டிப்பாக பேர்ட் டெத் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த நியோபெப்டின் கொடுத்து அந்த வயிற்றில் இருக்கிற அந்த இதை வந்து ஃபார்முலாவை சால்வ் பண்ண பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து ரொம்பவே இதாக போயிடும், கஷ்டமாக போயிடும். கண்டிப்பாக பேர்டு வந்து எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து வந்து உங்களால் முடியும், நீங்கள் வந்து பண்ண முடியும், உங்களால் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி உங்களால் காப்பாற்ற முடியும்னா மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி பேர்டை வந்து எடுக்கவே எடுக்காதீங்க ஹேண்ட் ஃபீடிங்கு. அதோட தாய்கிட்ட விட்டாலே அதுங்க நல்லா வந்து வளர்த்து எடுத்துரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. பேர்ட்ஸ் வந்து எப்பயுமே ஹேண்ட் ஃபீடிங்கு நம்மள்ட்ட வந்து வாங்குறத விட அதோட பேரண்ட்ஸ்கிட்ட வாங்கி வளர்ந்துச்சுனாலே அதுங்க நல்லாவே பெருசாகிடும். நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங்காக எடுத்து அதை வந்து தயவு செஞ்சு கொல்லக்கூடாது. அதனால் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து பேர்டை வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ண டைம் இருந்தால் மட்டுமே நீங்கள் பண்ணுங்கள், அதுக்காக டைம் ஒதுக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்தே போயிட்டேன். அது என்னென்னா, பேர்ட்ஸுக்கு தயவு செஞ்சு மன்னா ஹெல்த் மிக்ஸோ இல்லை வேறு அந்த கிரெயின்ஸோட அந்த அரைச்ச மாவு, வேறு இந்த கிரெயின்ஸோடைய அந்த மிக்ஸ் இருக்கும்ல, அதை அரைச்சதோ இல்லை இந்த சத்துணவு அதெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அதுக்குன்னு இருக்கிற ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போது தான் பேர்டு வந்து நல்லா இருக்கும். அந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவில் இது நல்ல ஃபார்முலான்னு சொல்லி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது கரெக்டான சூட்டில் கரெக்டாக நம்ம கொடுத்தாகணும். அது கொடுக்குற அந்த ஹீட்டு வந்து எவ்வளோ இருக்கணும்னா சூட்டில் ஒரு கண்டிப்பாக வந்து 40 டிகிரி செல்சியஸில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பேர்டுக்கு வந்து செரிக்கும் அந்த உணவு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு என் பேர்டு இறந்துருச்சு, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதான் ரீசனாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பெட்ஸ் லைஃப்பை பர்ச்சேஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க, நான் கீழே வந்து லிங்க்கு வந்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நேராக அமேசான் வழியாக போய் அதை வந்து சர்ச் பண்ணி, இல்லைனா அங்கேயே இருக்கும், அதாச்சும் நீங்கள் சர்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இதனால் நமக்கு ஒரு சேனலுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த பையிங் லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.